ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பஜாஜ் வாட்டர் ஹீட்டர் பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் அன்பாக்சிங் ஃபிட்டிங் இதை பற்றி நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நான் வாங்கின பஜாஜ் வாட்டர் ஹீட்டர் 3 லிட்டர் வாட்டர் ஹீட்டர். பஜாஜ் கம்பெனியோடது பஜாஜ் ஃப்ளோரோ 3 லிட்டர்லேயே 2 இருக்குது. நான் வாங்கினது வந்து பஜாஜ் ஃப்ளோரோ வாட்டர் ஹீட்டர் வாங்கினேன். எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன்னா வசந்த் அண்ட் கோல தான் வாங்கினேன். இதனை பற்றி இதோடைய ரேட் எவ்வளோன்னா 3500. அப்புறம் வந்து இதில் வந்து ஒரு ஹீட்ரு, அதுக்கப்புறம் வந்து வாரண்டி கார்டு, அதுக்கப்புறம் அது கைட் பண்ணுற ஒரு புக்கு கொடுத்துருந்தாங்க. இவ்வளோ தான் இதுக்குள்ளே இருக்கிறது, வேறு எதுவுமே கிடையாது. அப்புறம் வந்து இதில் வந்து என்னென்னலாம் எதுக்கெலாம் வாரண்டி கொடுத்துருக்காங்கன்னா, இன்னர் டேங்க் வந்து 5 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ப்ராடக்ட் வாரண்டி 2 இயர்ஸ் ஒன்லி. 3 வருஷம் வந்து ஹீட்டிங் எலமெண்ட்டுக்கு வந்து வாரண்டி கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, வாரண்டிலாம் நல்லா தான் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஹீட்ரு பார்க்கறதுக்குமே நல்ல ஓவல் ஷேப்பில் அழகாக வேறு இருக்குது. ஒயிட் கலர் வேறு கலர்ஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து ஒயிட் கலர் எனக்கு கொடுத்ததில் காமிச்சதும் ஒயிட் கலர் தான். எனக்கு வாங்கினது நான் ஒயிட் கலர் தான் வாங்கினேன். பார்க்கவே ரொம்ப அழகாக வேறு இருந்தது. அப்புறம் வந்து இதில் வந்து என்னன்னா, இது மேலே வந்து ஒரு க்ரீன் கலர் லைட் எரியும் ஆன் பண்ணால். அப்புறம் கீழே இருக்கிற வந்து ரெட் கலர் லைட் எரியும். இவ்வளோ தான், வேறு எந்த இதுவும் கிடையாது. நம்ம ஸ்விட்சை ஆன் பண்ணணும், அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணணும். மேலே இருக்கிற எக்ஸ்டர்னல் பாடி வந்து தெர்மோ பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. ரஸ்ட் ப்ரூஃப் தெர்மோ பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இதில் வந்து நம்ம ஸ்விட்சை ஆன் பண்ண உடனே க்ரீன் அண்ட் ரெட் வந்து லைட்டு எரியும். அதுக்கப்புறம் வந்து ஹீட் ஆயிடுச்சுன்னா ரெட் கலர் லைட்டு மட்டும்தான் எரியும். க்ரீன் இருந்தால் தான் அது வந்து ஹீட் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். நான் எல்லாத்தையும் ஸ்விட்சை ஆன் பண்ணி காட்டுறேன், அப்போ பார்த்துக்கோங்க. இதில் வந்து 2 ஆணிலாம் கொடுத்துருந்தாங்க. இது கூட வந்து 2 ஆணி மட்டும் கொடுத்துருந்தாங்க. அது வந்து எதுக்குன்னா, செவரில் வந்து ஆணி அடிச்சுட்டு அதில் வந்து ஃபிட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பஜாஜில் வந்து ரொம்ப லிட்டர்ஸ்லாம் இருக்குது. நான் சூஸ் பண்ண வந்து 3 லிட்டர் எனக்கு போதும் அப்படின்னு சூஸ் பண்ணேன். எனக்கு இதுவே போதுமானதாக இருக்குது. இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டருங்கனால உடனே ஹீட் ஆயிடுது. உடனே ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே நம்ம பைப்பை வந்து லைட்டாக திறந்து வச்சா ஹீட் வாட்டர் விழுது. இது அப்புறம் இதோட ஒயர் அட்டாச்சு. இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, அது கூட வந்து ஒரு ப்ளக் வாங்கி நம்ம தான் அட்டாச் பண்ணிக்கணும். அதெல்லாம் தரல, ப்ளக்லாம் தரல, நம்ம தான் வாங்கி அட்டாச் பண்ணிக்கணும். இல்லைன்னா டேரெக்டாக நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இதோடைய வோல்டேஜ் வந்து எவ்வளோனா 320 வோல்டேஜ். வாட்ஸ் வந்து 3000 வாட்ஸ் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் வாட்ஸ் அதிகம்தான், கொஞ்சம் கரண்ட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இழுக்கும். பட் வேறு வழி இல்லை நமக்கு. இப்போ கேஸோட ரேட்டில் ரொம்பவே அதிகமாகிருச்சு, அதனால் நான் இது வாங்கினேன். இந்த 2 பைப்பு வந்து, ஒரு பைப்பில் வந்து நம்ம டேங்க் தண்ணி உள்ளக்க போகிறதுக்கும், அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்து ஹீட் வாட்டர் வெளியே வர்றதுக்கான 2 பைப்பு. இதில் 2 பைப்புமே பஜாஜ்லேருந்தே கொடுத்துருவாங்க. ஏன்னா சர்வீஸ் வர்றவங்க கொண்டு வந்துடுவாங்க, அவங்க தான் கொண்டு வருவாங்க. நான் வசந்த் அண்ட் கோல வாங்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள்லாம் இதுக்கெலாம் சர்வீஸ்லாம் வரமாட்டோம், நாங்கள் வந்து மாட்டி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் என்னென்னா, அந்த பாக்ஸில் இருந்த ஒரு டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணேன். அவங்க தான் இது வந்து டோல் ஃப்ரீ கால் பண்ணால், இல்லை நாங்கள் வந்தே மாட்டி கொடுக்குறோம், அந்த டியூப்பு நாங்களே கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஓகே, நல்ல வேலை அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அந்த டோல் ஃப்ரீ நம்பர் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து வாரண்டி கார்டு. அதில் என்ன டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணியிருந்தாங்க. வாரண்டி கார்டு என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, டூ அண்ட் டூவர்ஸ் அப்படின்லாம் கொடுத்துருந்தாங்க. நல்லாவே இருக்குது, நல்லாவும் ஒர்க் ஆகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, 2 ஆணி மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னு. 2 ஆணியும் அந்த எந்த இடத்துல ஹோல் போடணுங்கிறத அந்த பேப்பர்ஸும் கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான். இந்த இடத்துல இதுக்கு ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இன்னொரு சொன்னேன் பார்த்தீங்களா, இன்னொரு வாட்டர் ஹீட்டர் 3 லிட்டரே 2 இருக்குது. நான் ஃப்ளோரா வாங்கியிருக்கேன். இன்னொரு வாட்டர் ஹீட்டருடைய பிக்சர் இதுதான். மெஜஸ்டி மாடல்னு போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். சூப்பராகவே இருந்தது. அப்புறம் வந்து நாங்கள் ஃபோன் பண்ணதுனால அவங்க சர்வீஸ் பண்ணுறவங்க வந்துடுவாங்க, அதாவது டெமோ பண்ணுறவங்க வந்திருந்தாங்க. அந்த இது மாட்டிட்டு இப்போ டியூப் வந்து அவங்க கொடுத்த டியூப் வந்து எங்களுக்கு வந்து எட்டலை. அவங்க வந்து 1.5 அடி டியூப் தான் கொடுத்துருந்தாங்க பஜாஜ் கம்பெனிலேருந்து. அது எங்களுக்கு வந்து எங்கள் பைப்பில் வந்து கனெக்ட் பண்ண முடியல, அதனால் நாங்கள் வாங்கி கொடுத்தோம் இந்த டியூப் வந்து. இது வந்து நான் பிளாஸ்டிக் தான், அவங்க வந்து சில்வர் மாதிரி கொண்டு வந்தாங்க. அது எங்களுக்கு எட்டலை. இந்த இதுக்கும் கனெக்ட் பண்ணுறதுக்கு 1.5 அடி எட்டலை, 2 அடி தேவைப்பட்டது. அதனால் எட்டலைங்கவுமே நாங்கள் டியூப் வாங்கி கொடுத்தோம். அதை வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நல்லாவே இருக்குது. ரொம்ப ஹீட்டாகவே உடனே ரொம்ப கொதிக்க நல்லா தண்ணி வருது. தொடவே முடியல. குழந்தைங்கலாம் இருந்தால் உடனே தொட விட்டுறாதீங்க, ஏன்னா ரொம்ப ஹீட்டாக வருது தண்ணி. நமக்கே ரொம்ப இந்த பார்த்தீங்களா, க்ரீன் அண்ட் ரெட் கலர் எரியும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, க்ரீன் வந்து இப்போ வந்து தண்ணி வந்து ஹீட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு ஒரு சிக்னலு. அந்த க்ரீன் ஆஃப் ஆன அப்புறம் நம்ம தண்ணி திறந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஹீட்டாக வரும்.
இது வந்து க்ரீன், இது வந்து ரெட் கலர் லைட். இதில் அதில் எந்த ஸ்விட்சஸும் இருக்காது, அவ்வளோ ஃபிட் பண்ண முடியாது. நம்ம வெளியிலேருந்து ஒரு ஸ்விட்சை ஆன் பண்ணணும், ஆஃப் பண்ணணும், இதுதான் நம்மளுடைய வேலை. அந்த ஹீட்டரில் எந்த ஒரு சுவிட்சுமே இருக்காது, அந்த லைட்டு மட்டும்தான். இது மாதிரி நாங்கள் ரொம்ப வீடியோஸ் போடுறோம், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.